ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. இப்படி கவிஞர்கள் நிலவை குளிர்ச்சியாகவும் பெண்களுடனும் சம்பந்தப்படுத்தி நிறைய பாடல்கள், நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். நிலவிற்கு அவ்வளவு பெருமை. உஷ்ணமாக இருக்குன்னா அது சூரியனையும், குளிர்ச்சியாக இருக்குன்னா அது சந்திரனையும் தான் சொல்லுவாள். அப்பேற்பட்ட பௌர்ணமியில் சந்திரனையும் புகழணுங்கிறதுக்காக ஒரு பாட்டேன். இயற்கை கொடுத்த நமக்கு வரப்பிரசாதங்களில் சூரிய சந்திரர்கள், வாயு, ஜலம், கடல், ஜலம், ஆறு எல்லாமே நமக்கு ஒவ்வொரு விதத்தில் பயனளிக்கிறது. அதேமாரி எவ்வளவோ நம்ம புகழ்வாக சொன்னால் கூட மனிதர்கள் தான் கஷ்டப்படுறோம். சில விதத்தில் பிரிஞ்சு இப்படி எல்லாமே எவ்வளவோ இன்னல்களை சந்திக்கிறோம். இருந்தால் கூட நிலவெல்லாம் கூட நிலவுக்கும் ஒரு நாள் ஓய்வுண்டு, மாதத்தில் ஒரு முறை மறைவது உண்டுன்னு சொல்லுவாள். அப்படின்னு ஒரு கவிஞர் பாடியிருக்கார். ஆனால் அதுவும் பூர்ணச்சந்திரனாக இருக்கிறது ஒரு நாள் தான் இருக்குது. மறுநாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் பிடிக்க ஆரம்பிச்சிடுது. பிடிச்சி தேய்பிரையாக வந்துடுறது. அதேமாரி தேய்பிரையாக வந்த நிலவு இப்போ இங்கே நான் எடுத்த ஷூட்டிங்கில் மறைஞ்சு போயிடுச்சு மாடிக்கடியில். அதனால் நிலவுக்கு என்னடி உண்மையில் என்னடி கோபம்னு மறைஞ்சு போயிடுச்சு.